அடுத்த 4 நாளைக்கு செம்ம மழை இருக்குன்னு சொல்றாங்க. இப்பயே பிரிட்ஜ் மேலே ஃபுல்லாக வண்டி நிற்க வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காரில் அல்டிமேட்டாக இன்ஜின்குள்ளே தண்ணி போகக்கூடாது. இந்த 2 வழியாக தான் இன்ஜின்குள்ளே தண்ணி போகும். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா எக்ஸாஸ்ட், செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஏர் இன்லெட் ஹோஸ். இந்த வழியாக தான் நிறைய இன்ஜின்குள்ளே தண்ணி போக வாய்ப்பு இருக்குது. ஆஃப் வீல் முழுகிற அளவுக்கு தண்ணியில் போயிட்டு இருக்கீங்க. சடனாக வண்டியில் மேல் ஃபங்க்ஷன் லேம்ப் எரியுதுன்னா நீங்கள் தயவு செஞ்சு வண்டியை ஆஃப் பண்ணிடாதீங்க. வண்டியை அப்படியே கொண்டு போய் சேஃபான பார்க்கிங் பிளேஸில் ஸ்டாப் பண்ணிடுங்க. அடுத்த நாள் காலையில் பானட்டை திறந்துட்டு அதில் ஏர் ஃபில்டர் எப்படி இருக்குது, வெட்டாக இருக்கா ட்ரையாக இருக்கான்னு செக் பண்ணுங்க. ஆயில் டிப்ஸ்டிக் எடுத்துட்டு ஆயில் எப்படி இருக்குன்னு செக் பண்ணுங்க. ஆயிலில் வாட்டர் கலந்துருக்கான்னு உங்களுக்கு பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். ஏர் ஃபில்டரும் ட்ரையாக இருந்து ஆயிலையும் வாட்டர் எதுவும் மிக்ஸ் ஆகலைன்னா நீங்கள் வண்டியை தாராளமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். மோஸ்ட்லி அந்த மேல் ஃபங்க்ஷன் லேம்ப் எரியாது. சப்போஸ் அந்த லேம்ப் எரிஞ்சிச்சுன்னா பக்கத்தில் சர்வீஸ் சென்டர் கொண்டு போனீங்கன்னா அவங்க அதை எரேஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. மோஸ்ட்லி அடியில் இருக்க சைலன்ஸில் ஒரு O2 சென்சாரில் தான் லேம்ப் எரியும். இந்த மாதிரி ஆட்டோ பொருள் கண்டென்ட் நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.